இப்போ எனக்கு ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு. அதுக்காக நான் போயிருந்தேன். தஞ்சாவூர் கூட டெல்டா மாவட்டத்துக்குலாம் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, நம்ம எக்ஸாம் அவாய்ட் பண்ண முடியாது, பிகாஸ் வி ஹேவ் ஒர்க் லாட் ஃபார் த எக்ஸாம் அப்படின்னு போயாச்சு. சரி, நாங்கள் போகிறப்ப சம்மர் போது எதுவுமே அவாய்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. எகெயின் ரிட்டனும் வந்தாச்சு. எக்ஸாம் முடிஞ்சு அங்கே கொஞ்சம் டைம்லாம் ஆகிடுச்சு. ரிட்டன் அப்போ தான் அந்த காரை நான் பார்க்குறது. பார்த்தா எப்படா வாங்குவோன்ட்டு ஒரே போருக்குள்ள அதோடய முடிஞ்சது.